தாலியை கழட்டுன்னு சொன்ன. என்னடா இது? என்ன பைத்தியக்காரத்தனம் இது? அம்மா, உங்களை எப்படி எல்லாம் அவமானப்படுத்துறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு அபூர்வாக்கும் நடக்கணுமா? என்ன தடுக்காதீங்க, விடுங்க. இதுதான் அந்த பொம்மை. நீ அந்த வீட்டுக்கு வேலைக்காரியா போய் அந்த பொம்மை கிடைச்சதும் எடுத்துட்டு வந்த. சார் சார் இங்க பாருமா, வீட்ல யாரும் இல்ல, நான் எதுவும் கொடுக்க முடியாது, நீ கிளம்பு. ஐயோ சார் சார், நான் இங்க பிச்சை கேட்டு வரல சார், நான் வேலை கேட்டு தான் சார் வந்தேன். வேண்டாம் வேண்டாம், இதுக்கு மேல நீ எதுவும் சொல்லாத. வேலையும் பிச்சை தான். இந்த வீட்ல இருக்கிறதே 4 பேரு. நான் இந்த வீட்டுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட்டு. அவங்க வேலையை பார்த்துப்போம், நீ கிளம்புமா. என்ன சிவா, எங்க வீட்ல வேலை இல்லைன்னு நீ சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? ஆமா சொன்ன. இங்க வேலை இல்லைன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இங்க பாரு, நான் சொல்றேன், இந்த வீட்ல வேலை இல்ல, கிளம்பி போ. அது இல்ல மேடம், நான் போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ பேசுறதுக்கு எதுவும் இல்ல, கிளம்பு. மேடம், ஒரே ஒரு தடவை நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்களேன். வெளியே போன்னு சொன்னா புரியாதா உனக்கு? வெளியே போ. மேடம், ஒரு தடவை நான் என்ன சொல்றேன்னு கேளுங்களேன் ப்ளீஸ். யாருமா நீ? வணக்கம் மேடம், என் பேரு ரத்னம். நான் வேலை கேட்டு வந்தேன்னு சொன்னதோ நான் சொல்றத முழுசா கேட்காமலே இவங்க 2 பேரும் என்ன கிளம்ப சொல்றாங்க மேடம். என் அண்ணன் கண்ணு முன்னாடியே தேவதை மாதிரி இருக்கிற என் அண்ணிய என் சக்காலத்தி சாரதா கால விட வச்சானா உங்க பையன்? உங்களால அதை தடுக்க முடியலையா? என் பேர்பட்ட புள்ளைய பெத்து வச்சிருக்கீங்க, நீ போவாது புரியுதா? அந்த ககன போய் உங்க புள்ளன்னு சொல்றீங்களே. ஆமா, அவன் என் புள்ளதான். சீச்சி, எப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? உன்னை அடிக்காததுக்கு சந்தோஷப்படு. உன்னை அடிக்காம இருக்கிறதுக்கு நான் வெக்கப்படுறேன். ஆமா, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே நீ தானே காரணம். என்ன போய் காரணம்னு சொல்றீங்க? வாய மூடு. பெருசா பேச வந்துட்ட. அன்னைக்கு பூமி கிட்ட பேச வந்த சாரதாவை இழுத்துட்டு போய் ரூம்ல அடைச்சு வைக்கல? உங்க அண்ணனுக்கு போன் பண்ணி சாரதாவோட மாங்கல்யத்தை பறிச்சு போட்டு அழிக்க சொன்னது நீதானே? பண்றதெல்லாம் பண்ணிட்டு நியாயம் பேசிட்டு இருக்கியா? சாரதாக்கு அவ்வளவு அவமானம் நடந்தோம் நான் அமைதியா இருக்க வேண்டியதா போச்சு. ஆனா இந்த விஷயம் ககனுக்கு லேட்டா தெரிஞ்சாலும் அவன் உடனே வந்து உன் அண்ணனையும் அண்ணியும் கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டான். அழி, என்ன மன்னிச்சிடு. அழாத அபூர்வா. எப்படி அழாம இருக்க முடியும் மாமா? நடந்தத மறந்துட்டு அடுத்த வேலையை பாக்குறதுக்கு இது என்ன ஏழை குடும்பமா? சரத்சந்திரா, சோபா சந்திரா, அபூர்வா, எவ்ளோ பெரிய பேரு, எவ்ளோ மரியாதை. அதெல்லாம் ஒரு அரை நொடியில காத்தா பறந்த மாதிரி
எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு போயிட்டான் மாமா. ஆமா பூர்வா, அத நினைச்சாலே எனக்கும் என் ரத்தம் எல்லாம் கொதிக்குது. யாருக்காக மாமா? இவ்வளவு நாளா நான் போராடினது யாருக்காக? என் நாத்தனாரோட மஞ்சள் குங்குமத்துக்காக இல்லையா? அவளுக்கு நான் நிழலா நிக்கணும்னு நினைச்சுதானே மாமா அந்த சாரதாவை அன்னைக்கு நான் அப்படி ஒரு வழி பண்ணேன். உங்க தங்கச்சிக்காக நான் போராடினதுக்கு இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி என் மஞ்சள் குங்குமத்தை நானே அழிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, அது என்னோட நோக்கம் இல்ல அபூர்வா. அந்த நேரத்துல என்னால எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சு. அதனாலதான் உங்ககிட்ட சாரி சொன்னேன். அப்ப எல்லாரும் ஹெல்ப்லெஸ்ஸா தான் இருந்தோம் மாமா. ஆனா இப்ப என்னாச்சு? இன்னும் அவனை கொல்லாம எதுக்காக யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அந்த ககனை கொன்னாதான் எனக்கு நடந்த இந்த அவமானத்துக்கு பழி வாங்குற மாதிரி அர்த்தம். அந்த ககனை கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க மாமா, கொன்னுடுங்க மாமா. ஏ மாமா, அந்த ககனை கொல்றதுக்கு ஏதாவது நல்ல நேரம் பார்க்கணுமா? முகூர்த்த தேதியெல்லாம் குறிக்கணுமா? எனக்கும் கொல்லணும் தான் தோணுது அபூர்வா. ஆனா அவன் சொன்னானே ஒரு வார்த்தை, கொன்னுட்டோன்னா அடுத்த நொடியே உயிர் போயிடும். ஆனா அது அவமானப்படுத்தினதுக்கு ஈடாகுமா? அதான் அந்த வார்த்தைய நான் யோசிச்சுட்டே இருக்கேன். இப்போ நம்ம அவமானத்தால எப்படி நொறுங்கி போயிருக்கோமோ அவனும் அதே மாதிரி நொறுங்கி போகணும். கல்யாண மேடையில நம்மள அவமானப்படுத்தினால அவன் கண்ணு முன்னாடியே பூமிக்கு நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சேலஞ்ச் பண்ணி கொடுத்திருக்கேன்ல. அந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும் அபூர்வா. அதுக்கப்புறம் அந்த அவமானத்தாலேயே தினம் தினம் அவன் கண்டிப்பா சாக போறான். தரையில விழுற மரம் மாதிரி அப்பா அவனை வெட்டி தள்ளலாம். அப்போ அவ்வளவுதானே மாமா? அது வரைக்கும் அவனை எதுவும் பண்ண மாட்டீங்களா? நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அபூர்வா. அபூர்வா,